ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அப் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் அல்வா செய்வது எப்படி அதாங்க பார்க்க போகிறோம். நம்ம அழகாக பீட்ரூட் அல்வா செஞ்சு வச்சுருக்கோம். அவ்வளோ ருசியாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டோம். இப்போ நெய் ஆட் பண்ணிக்கிடுவோம். நெய் நல்லா சூடாகட்டுங்க. பாருங்கள், நெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து முந்திரி கிஸ்மிஸ் ஆட் பண்ணிக்கிடுவோம். இது நல்லா வந்து வறுத்துக்குருவோங்க நெய்யிலையே. பாருங்க, இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இது அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். பாருங்க, நம்ம அந்த நெய்யிலேயே வந்து நம்ம பீட்ரூட் வந்து ஒரு 300 கிராம் எடுத்து வச்சிருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா நான் துருவி வச்சிருக்கேன். இது நல்லா அந்த நெய்யிலேயே நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நெய்யிலே நல்லா வதங்கிருச்சு பீட்ரூட்டு. நான் வந்து இப்போ காய்ச்சின பால் வந்து 100 ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா அப்படியே கொதிக்க விடுங்க. பாருங்க, நான் வந்து சீனி வந்து ஒரு 200 கிராம் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கிளறி விடுங்க. பாருங்க, நம்ம நெய் ஆட் பண்ணிக்கிடுவோம். கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. நம்ம இந்த சீனி பால் எல்லாம் வந்து நல்லா வெந்துருங்க. அதுலேயே நம்ம ஏற்கனவே அது நம்ம நல்லா துருவி தாங்க போட்டிருக்கோம். அதனால் சீக்கிரம் வெந்துடும். நம்ம இன்னும் நெய் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே சிம்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு. பாருங்க, நல்லா வத்திருச்சு. இப்போ லைட்டாக தான் இருக்குது. நம்ம அடுத்த நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா கொஞ்சம் வத்தட்டுங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. பாருங்க, நெய் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். நெய் நல்லா கரையட்டு. பாருங்க, நம்ம கரைட்டம் வச்சு நெய் ஊற ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டோம். நல்லா பாருங்க, நல்லா இலகிருச்சு. நம்மளுடைய அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. அப்படியே கை விடாம நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. பாருங்க, நம்ம ஊற்றின பால் சீனி எல்லாம் நல்லா இலகி நல்லா கரைஞ்சி அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. பாருங்க, அடுத்து நான் வந்து இனிப்பு இல்லாத பால்கோவா ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஏற்கனவே இனிப்பு சேர்த்துக்கனால நான் இனிப்பு இல்லாத கோவா ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா கிளறி விடுங்க. இந்த பால்கோவா சேர்க்கும் போது இந்த அல்வா வந்து நல்ல ருசியாக இருக்குங்க. நல்லா கிளறி விடுங்க. பாருங்க, நம்மளுடைய பீட்ரூட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து நெய்யில் வறுத்து வச்சோம்லங்க, அந்த இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அந்த முந்திரி கிஸ்மிஸை நல்லா கிளறி விடுங்க. பாருங்க, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பீட்ரூட் அல்வா ரெடி ஆயிருச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.